இல்லைன்னா நீங்கள் இந்த ஆடாத்தோட இலையை மட்டும் கஷாயமாக்கி அதில் வடிகட்டி தேனில் குடிக்கணும். ஆடாத்தோட இலையை அரைச்சிட்டு கூட பசுவின் பால் அதில் அரைச்சிட்டு வெறும் வயிற்றுல ஒரு வேளை மட்டும் காலையில் குடிக்கணும். அது அவங்களுக்கு ஒத்துக்கிட்டு அப்படின்னா இந்த இருமல் மருந்தை 3 to 5 நாள் வரைக்கும் அவங்க குடிச்சிட்டே வரலாம். காலையில் மட்டும் பசும்பாலில் ஆடாத்தோடைய இலையை அரைச்சி அதை வடிகட்டி குடிக்கிறது. இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு இது ஒவ்வாது. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு தடவை செஞ்சுட்டு இது அவங்களுக்கு ஒத்துக்கிட்டு அப்படின்னா இந்த ஆடாத்தோடைய ஆவின் பால், அதாவது கவு மில்க், அதில் சேர்த்து அரைச்சி இதை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். 3 நாள்லேருந்து 5 நாள் நல்ல இருமல் குறையும்.